சொல்லி அப்படின்னா வேற ஒன்று சேரடிங்க. ஆக்சுவலாக இனிமேல் வந்து பக்ரீத் ஆஃபர் வந்து போட போகிறோம். பக்ரீத் வரைக்கும் நீங்கள் வந்து பக்ரீத் ஆஃபர் தான். ஸோ வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஆஃபர்னு நினைக்கிறது ஆக்சுவலாக. ஸோ ஆடு வெட்டுவாங்க இல்லையா? ஸோ நம்ம எல்லோரும் மீனை வெட்ட போகிறோம். சரிதானா? மீனை வெட்ட போகிறது இல்லை, மீனை வளர்க்க போகிறோம். சரிதா? ஓகேடா. ஸோ ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஆஃபர்ஸ் போட போகிறோம். ஸோ கேட்டிங்கன்னா நீங்களே மிரண்டு போயிருவீங்க. ஸோ அந்த லெவலில் ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது. ஓகேதானா? டன். ஸோ இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கான ஆஃபரு வேறு லெவலில் இருக்க போது உங்களுக்கு. ஓகேண்ணா? டன்னா? என்னன்னா கப்பீஸ் வந்துருக்கு. சரிங்களா? இப்போ கீழே காட்டுங்க ஆண்டி, அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கு ஆண்டி. ஸோ வாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு விலைகள் பண்ணுங்க. ஸோ ஆஃபர் ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து சேல்ஸும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சொல்லப்படுற ரேட் அப்படி. ஸோ ஃபைட்டர் வந்திருக்கு, 50 பீஸ் தான் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு ஒரு 100 பீஸ் வருது. ரேட் கேட்டால் அண்ணன் கேள்விங்க. ரேட் சொல்லட்டா நான் என்ன சொல்ல போகிறேன், என்ன சொல்ல. ஓகேண்ணா. ஸோ இது வந்து பீஸே வந்து 40 ரூபாய்க்கு கொடுக்குறேன். எவ்வளோ அழகாக இருக்குதுங்களா? ஸோ பீஸ் ஜஸ்ட் 40 rupees. ஸோ ஃபுல் ரெட் இருக்குது, ஃபுல் ப்ளூ இருக்குது, எல்லோ கூட இருக்குது. நம்பவே மாட்டீங்க, அந்த கவரில் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கடைக்குள்ள கவரில் இருக்குது. எல்லோ இருக்குது, ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது. 40 rupeesக்கு ஒரு ஃபுல் மூன் கிடைக்காது. 40 ரூபாய்க்கு ஒரு ஃபுல் மூன். சரிங்களா? 40 ரூபாய்க்கு ஒரு ஃபுல் மூணு. என்ன ப்ரோ இப்படி என்ன ஆஃபர் கொடுத்தீங்கன்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் காதுக்கு விழுது. அதனால் சீக்கிரம் ஓடி வாங்க பிளேன், அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ ப்ரோ ஆஃபர் சூப்பராக இருக்கு. உங்கள் கடை எங்கே இருக்குது கேட்டிங்கன்னா, ஸோ திருநெல்வேலியில் எங்கிட்ட 2 கடை இருக்குது. எங்ககிட்ட 2 கடை இருக்குது. ஸோ ஒன்று அங்கவே இங்கே சங்கவே அப்படிங்கிற மாதிரி. ஒன்று குளவடி போகிறோம், இன்னொன்று டவுன். சரிங்களா? ஸோ 2 கடைக்கான பார்க்குறேன், அங்கே சங்கவி பார்க்குறேன். ஸோ 2 கடைக்கான லொக்கேஷன் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். நான் இதையும் அப்படியே அங்கே தூக்கிட்டு போயிட்டு திரும்பி ஒரு வீடியோ எடுப்பேன், கவலைப்படாங்க. அதாவது இதே மாதிரி இன்னொரு ஸ்டாக் அங்கே இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த இதில் தான் ஒயிட்டு அது என்ன எல்லோலாம் இருக்குது. சரிங்களா? ஸோ 40 rupees ஆனால் ரியலி ஒருத்துங்க. ஸோ அப்படி கொஞ்சம் கிட்ட காட்டுங்க ஆண்டி ப்ளீஸ். ஒரே இதுலேயே வச்சிங்கன்னா 50 பீஸ் ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? ரொம்ப அசத்தலான ஒரு ஃபைட்டரு, அற்புதமான ஒரு ஃபைட்டரு. பிளாக்கா? ஐயோ, அப்புறம் அதுக்குன்னு ஓடி வந்துடுவாங்க, நிறைய கூட்டம். பிளாக் அது நல்லா இருக்கு. பிளாக் தான், பட் ஆனால் கலர் தான் கொஞ்சம் டல்லாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. ஸோ ஓடி வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. வெறும் 40 ரூபாய்க்கு உங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஃபைட்ரு, அதுவும் ஃபுல் மோன் ஃபைட்ரு. சரிங்களா? ஃபுல் மோன் தான் இது ஆக்சுவலாக. ஃபுல் மோன்லாம் சின்ன சைஸு. ஸோ அதனால் உங்களுக்கு இப்படி தெரியல, ஃபுல்லாக தெரியல. ஸோ இன்னுமே சைஸ் வளரும். சரிங்களா? 40 ரூபா தான். சீக்கிரம் ஓடி வாங்க நம்ம கடைக்கு. அடுத்ததாக கப்பீஸ் ஜோடி 15 ரூபா. மேல் பாருங்க, கலர் பார்த்தீங்களா? ரெட்டு கலரில் எப்படி இருக்கு பாருங்க. ஃபீமேல் பாருங்க எப்படி இருக்கு, அசத்தலா இருக்கா? சோடி வந்து 15 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். சோடி 15 எங்கேயுமே கிடைக்காது. சோடி 15. சரிங்களா? பக்ரீத் ஆஃபரு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அசத்தலா இருந்ததா? ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரையல் மாதிரி தான். ஸோ நாளைக்கு தான் நீங்கள் மெயின் பிக்சரே பார்க்க போகிறீங்க. ஆமாம், பக்ரீத் இன்னைக்கு விளக்கணும் தானே? ஆமாம். சரிங்களா? ஸோ அதுக்குள்ளேயும் மெயின் பிக்சர்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ தான் இவ்வளோ தான் வந்துருக்கு ஸ்டாக்கு. ஸோ நாளைக்கு இதுலேயே 100 பீஸ் வரும். இந்த ஃபைட்டரை நல்லா நோட் பண்ணுங்கள். இதில் 100 பீஸ் நம்ம எடுக்கிறோம். இப்போ எடுக்கிற இடத்துல இல்லைன்ட்டாங்கன்னா என்ன செய்ய? சரி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பல விலைகள் பண்ணுங்கள். சீக்கிரம் ஓடிவாங்க. எப்படி கூட நாங்கள் ஓடி வருதுன்னா வண்டி எடுத்துகிட்டு ஓடிவாங்க, எப்படியோ ஓடிவாங்க. ஸோ அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஜஸ்ட் 50 பீஸ் தான். இந்த கப்பீஸில் கூட நிறைய இருக்க மாதிரி தெரியும், ஆனால் இதுலேயும் 50 பேர் தான். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு உங்களுடைய எஃபர்ட்டெல்லாம் போட்டு உங்கள் திருநெல்வேலியில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாராவது இருக்காங்கன்னா உடனே ஷேர் பண்ணி விடுங்க. 40 ரூபாய்க்கு ஃபைட்ரு, 15 ரூபாய்க்கு ரெட்டில் டம்போ ஏர் கப்பீஸ் கிடைக்காது. ஸோ சீக்கிரம் வாங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். நம்ம ஆஃபர்லாம் நிறைய போட போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பல விலை பண்ணுங்க. இந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு வேணும். அப்படி என்ன நிறைய ஸ்டாக் வந்திருக்குன்னா எனக்கு ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. ஸோ ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய எடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ என் பர்த்டே கிட்ட வந்துச்சு கொஞ்சம் ஸ்டாக். ஆக்சரிஸ் போட சொல்கிறேன். அன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ ரொம்ப இதாக இருந்தது. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கும் இல்லை கடையில், ரொம்பலாம் இல்லை. ஸோ மாலி அங்கே கடைங்க ஆண்டி, மாலி ஜீவரா கொஞ்சம் கடை அவ்வளோ. சரிங்களா? ஸோ ரொம்ப இல்லை, நம்ம எடுத்தது எல்லாமே நிறைய கடையாட்டு. அப்புறம் இன்றைக்கி வந்து ஃபைட்ரு, அப்புறம் கப்பீஸ் இருக்குது. அதுவும் ஃபைட்ருலாம் வெறும் 40 ரூபா தாங்க இன்றைக்கி வந்தது. காங்க. ஸோ நம்ம ஷாப் வந்து திருநெல்வேலியில் இருக்குது. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருநெல்வேலியில், நீங்கள் திருநெல்வேலியில், இல்லை உங்கள் அக்க பக்கத்தில் திருநெல்வேலியில், இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்க யாராவது திருநெல்வேலியில் இருந்தாங்கன்னா உடனே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் நல்ல செஞ்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால் சீக்கிரமாக ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் திருநெல்வேலியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப் விசிட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணணும். உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஓகே தான். ஸோ எப்படி வரணுங்கிற வீடியோ எல்லாம் கொடுத்துருக்கேன். ஷாப் லொகேஷன் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். எங்ககிட்ட 2 கடை இருக்குது. சரிங்களா? ஸோ 2 கடை
ஸோ 2 கடையோட லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ டவுனில் இருக்குது, குளவாணிபுரத்தில் இருக்குது. ஸோ சீக்கிரம் ஓடி வாங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஆஃபருங்கிறத அறுத்து பார்ப்போம் சரிங்களா. அப்படியே அறுத்து பார்த்து இது கொஞ்சம் சாணம் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். அன்பாக்சிங்கே பண்ண முடியல இதை வச்சு, ரொம்ப கஷ்டம். ஓ மை காட், சூப்பராக இருக்குங்க, காசம் லைட் வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த அக்வாரியம் லைட் வந்துருக்குங்க. ஸோ இதெல்லாம் திருநெல்வேலியில் எந்த ரேட்டில் கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ நான் கொடுக்குறேன் பக்ரீத் ஆஃபர் 2 அடி லைட்டு 220 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 230 ரூபாய்க்கு கொடுத்த லைட்டு 220 ரூபா. பக்ரீத்துக்கு நான் ஆஃபர் போகணும் இல்லையா. ஸோ ஓகே டான். ஸோ அப்போ 1 அடி லைட்டில் என்ன ஒரு ஆஃபர், 1 அடி லைட்லேயே ஆஃபர் நம்ம போடுறோம் சரிங்களா. ஸோ எல்லாமே ஒயிட் வித் ப்ளூவு, ஏன் மனசாட்சி எல்லாமே ஒயிட் வித் ப்ளூவாக இருக்குது. சரி விடுங்க டான். ஒயிட் வித் ப்ளூ தான் ரொம்ப அட்டகாசமாக இருக்கிற ஒரு கலர் ஆக்சுவலாக சரிங்களா. ஸோ 1 அடி லைட்டு வெறும் 170 ரூபாய்க்கு கொடுக்குறேன் சரிங்களா. 1 அடி லைட்டு வெறும் 170. காட் கிரேஸ் இன்னும் கிடைக்க முடிஞ்சாலும் சீக்கிரம் வந்து வாங்கிடுறேன். அடுத்து பாருங்க 10 ரூபாய்க்கு நெட்டு, லோக்கல் நெட்டு 10 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பாருங்க லோக்கல் நெட்டில் இவ்வளோ பெருசு சார், இதில் நானே உள்ள போய் உட்காந்துருவோம் போல், அவ்வளோ பெரிய நெட்டு வெறும் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சரிங்களா. ஓகே டான். ஸோ அடுத்து காட்டினீங்க அப்படின்னாக்க நம்ம வந்து இதை எடுத்துருக்கோம், இம்போர்ட் நெட்டுங்க. ஸோ அதெல்லாம் தரம் நம்ம இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை நிறைய சின்ன பசங்களே கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா அதில் நிறைய வாங்கிட்டாங்க லோக்கல் நெட்டில். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் லோக்கல் நெட்டே எங்களுக்கு போதுமானதாக இருந்தது. ஏன்னா நாங்கள் அதில் தச்சு வச்சுப்போம் சரிங்களா, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஆனால் என்ன தான் இருந்தாலுமே ஸோ இது கொஞ்சம் எல்லாருமே கேட்குறதுனால இது எடுத்துக்கிறோம். ஸோ இதில் ப்ரைஸ் என்ன வரும்னா 4 இன்ச்சு வெறும் 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி கிடைக்காது. 4 இன்ச்சு 40 ரூபா தான், சீக்கிரம் வந்தீங்கன்னா கிடைக்கும் சரிங்களா. 4 இன்ச்சு 40 ரூபா, 4 இன்ச்சு 40 ரூபா. அப்புறம் சைஃபான் பம்ப்லாம் என்ன ரேட்டில் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. சைஃபான் பம்ப்லாம் வெறும் 80 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சரிங்களா. எனக்கு தெரிஞ்சு நான் அந்த டைம் 2 இயர்ஸ் பேக்கு 3 இயர்ஸ் பேக்லேயே நான் வந்து இது 100 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கியிருக்கேன். அது ரொம்ப பழைய ஸ்டாக் கொடுத்தாங்க, புதுசு என்ன ஸ்டாக்கு என்ன ரேட்டுன்னு எனக்கு தெரியாது சரிங்களா. ஃபுல்லாகவே அதுதான் 20 பீஸு. வேற லெவலுங்க, அவ்வளோதான் அழகாக இருந்துச்சு சரிங்களா. இதை மாதிரி நிறைய ஸ்டாக் வந்துக்கிட்டே தான் இருக்கும் சரிங்களா. ஸோ ஏன்னா ஏற்கனவே நம்ம ஸ்டாக் எடுத்துட்டோம் மேடம். ஸோ அதனால தான் சரிங்களா. எங்ககிட்ட 2 கடை இருக்குது திருநெல்வேலியில். ஸோ அதனால் நீங்கள் வந்து டவுனில் ஒன்று இருக்குது, குளவாணிபுரத்தில் இருக்குது. ஸோ பக்ரீத் ஆஃபர் வேறு லெவலில் நம்ம பண்ணுறோம். இது வந்து ஜஸ்ட் ட்ரையல்ஸ் தான், இன்னும் மெயின் பிக்சர்ஸ்லாம் இன்னும் இருக்குது. அப்புறம் அந்த மெயின் பிக்சரை எப்போ காட்ட போகிறீங்க அப்படின்னா அது எனக்கே தெரில, பார்ப்போம். இதெல்லாம் விற்கிறது பொறுத்து தான் இருக்குது. பை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். சரவணா செல்வத்தினும் முன்னாடி வந்து ஒரு சிக்னல் வந்து வரும். ஸோ அதில் வந்து குளவாணிபுரம் ரோடு வந்து ஒன்று போங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க இடத்த. ஸோ ஏன்னா நீங்கள் யார்ட்டி கேட்டு வர வேண்டாம். ஸோ அப்படியே அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே வந்துடுங்க. ஸோ அதுலேருந்து ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கணுங்க. நம்ம பழைய கடலாம் இருந்தது அந்த சைடு தான். ஸோ அப்படியே நேராக வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட்டு சரிங்களா. அந்த ரைட்டு பேர் வந்து போர்டு வந்து போட்டிருக்கோம், தொம்மை மைக்கேல்புரம்னு அந்த ப்ளூ கலர் போர்டு வந்துருக்கும். ஸோ அதுக்குள்ளே நேராக வாங்க சரிங்களா. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க இடத்த. ஸோ நேராக வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே இந்த போர்டு வந்து நீங்கள் பார்த்துடலாம். ஸோ அதுலேருந்து ரைட் எடுக்கிறீங்க. ஸோ அந்த ரைட்டில் வந்து நேராக போயிட்டே இருக்கிறீங்க. ஸோ எங்கேயுமே திரும்ப வேண்டாம், நேராக போகிறீங்க. ஸோ ஓகே, பாட்டிலாம் போகிறாங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிடலாம். ஸோ அதிலேருந்து நேராக போகணும், லாஸ்ட் ரைட் எடுக்கணும் சரிங்களா. ஸோ லாஸ்ட் ரைட்டு நல்லா நான் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லாஸ்ட் ரைட்டு ஒன்று வரும், பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு. ஸோ இதில் நேராக வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ மேலே வந்து அந்த ப்ளூ கலர் ஷெட்டு, ப்ளூ கலர் வீடு, ப்ளூ கலர் கம்பி எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து அந்த கார் ஷெட் வழியாக நீங்கள் மேலே என்ட்ரன்ஸ் வர மாதிரி இருக்கும்.